ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோதிமணி சேனல். நான் உங்களோட ஜோதி. குழந்தைங்களுக்கு கற்பூரவல்லி ரசம் எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். இது ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. ஒரு 5 ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 10 மிளகு, ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அடுத்ததாக ஒரு சின்ன வெங்காயம் 1 எடுத்து தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 6 மாத குழந்தைக்கு நீங்கள் செய்கிறீங்கன்னா இதில் பாதி எடுத்துக்கிட்டால் போதும். நான் ஒரு 4 வயசு குழந்தைக்கு செய்கிறேன்றதுனால இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். பெரியவங்களுக்கு செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் கற்பூரவல்லி இலை கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2-3 இலை சேர்த்துக்கலாம். இது என்னென்ன மசாலா பார்த்திங்கன்னா, காஞ்ச மிளகாய் ஒரு 1 எடுத்து அதை 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்ததாக பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, கடுகு, மஞ்சத்தூள், அப்புறம் கல்லுப்பு, கொஞ்சமாக ரசப்பொடி எடுத்திருக்கேன். ரசம் பண்ணும் போதும் கல்லுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும், அதனால் கல்லுப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இடி உரலில் மிளகும் சீரகமும் ஃபஸ்ட்டு போட்டு இடிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து அதில் பூண்டையுமே சேர்த்து நல்லா தட்டிக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் நல்லா மசிகிற அளவுக்கு தட்டிடுங்க. தட்டி எடுத்துகிட்டு இது கூடவே நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சதையும் எடுத்து இது கூட போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா இதை தட்டி எடுக்கிறது மூலயமா இதில் இந்த ஃப்ளேவர்லாம் நல்லா இந்த சாறு இறங்கி ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். குழந்தைங்க இந்த கற்பூரவல்லி இலை சேர்ந்தது தெரியாமல் நல்லா சாப்பிட்ணுன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். அது குழந்தைங்க உடம்புக்கும் ரொம்பவே நல்லது, பெரியவங்களுக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தட்டி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு அதில் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருந்த மசாலா எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதே ரசத்தை நம்ம புளியும் சேர்க்கலாம். நான் குழந்தைக்கு செய்கிறேன்றதுனால புளியை நான் சேர்த்துக்கலை. புளி உங்களுக்கு வேணும்னும் போது நீங்கள் புளியும் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் இதையுமே இதில் ஆட் பண்ணிடுறேன். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த ஆயிலில் ஒரு நிமிஷம் நல்லா இதெல்லாம் வதங்கட்டும். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கற்பூரவல்லி இலை சின்ன சின்னதாக கொஞ்சமாக அதை கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போதுமே நல்ல ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்கும் இந்த ரசம். குழந்தைங்களுக்கு ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை குடிக்கும் போதும் அந்த சளி பிரச்சனை அவங்களுக்கு சேரவே சேராது. உடம்புல சளி நமக்கு தெரியாமல் சேர்ந்துட்ருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிடும். இந்த ரசம் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சளி சேருதோ இல்லையோ மாதத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஒருவேளை குழந்தைக்கு காரம் அதிகம் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா இந்த மிளகோட அளவை குறைச்சிக்கலாம். நான் 10 மிளகு எடுத்திருக்கேன், நீங்கள் 5 மிளகு எடுத்துக்கலாம். ஏன்னா ஓமவல்லி இலை கொஞ்சம் காரமாக இருக்கும். இது நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம அந்த ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருந்ததே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா வதங்க விடுங்க. அப்போ தான் இந்த ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடனே நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துட்டோன்னா ரசம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலா ஐட்டத்தையுமே சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்கும் போதும் அடுப்போட ஸ்டீம் அளவு குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைனா உடனே கருகிடும். அதுக்கப்புறம் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. அடுப்பு அளவு குறைச்சி வச்சுட்டு தான் நான் இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துருக்கேன். இது சும்மா ஒரு 10 செகண்ட் இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் இதில் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் புளி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஓமவல்லி இலையை முதலையே ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம புளி சேர்க்கும் போது ரசத்தை அந்தளவுக்கு கொதிக்க விட மாட்டோம். பட் தக்காளி ரசம்ன்றதுனால நல்லாவே கொதிக்க விடலாம். புளி ரசம் நீங்கள் செய்யும் போதும் நீங்கள் அதில் ஓமவல்லி இலையை போட்டு கொதிக்க வச்சிங்கன்னா புளி சேர்க்கும் போது அந்த ரசம் டேஸ்ட்டாக இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி தக்காளி ரசத்தில் நல்லா கொதிக்க விடலாம், தப்பே கிடையாது. 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை கொதிக்க விடுங்க. இப்போ இதை நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது ஒரு நல்ல 3 நிமிஷம் கொதித்த பிறகு இதில் இன்னும் கொஞ்சம் நான் கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிவிட்டு இதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரசம் ரொம்ப வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரசத்தை குழந்தைங்களுக்கு சூப் மாதிரியும் கொடுக்கலாம். இதை வடிகட்டி அப்படியே குழந்தைங்களுக்கு குடிக்க வச்சிடலாம். இல்லைனா சாதத்தில் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுங்க. இந்த ரசத்தை மாதத்தில் ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது அவங்களுக்கு சளி சேராமல் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கற்பூரவள்ளி ரசம் எப்படி வைக்கிறதுன்றதை நம்ம பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.